மாமுனி என்று ஒரு தமிழ் பெயரை சொல்லியிருக்கிறார்கள். மாமுனி, முனிவர்களிலே மிக பெரியவராக மாமுனி என்கின்ற சிறப்பு பெயரை இதற்கு தந்திருக்கிறார்கள். சிறு கடலாடி என்று கூட இதற்கு ஒரு தமிழ் பெயர் உண்டு. இது பிரம்மனுக்கு உகந்த ஒரு மூலிகையாக பயன்படுத்த பெறுகிறது. இந்த நாயுருவி காய்ச்சலை தணிக்கின்ற ஆன்டிபைரட்டிக் என்கின்ற நிலையை பெற்றிருக்கிறது. த மெமரி பூஸ்டர் என்று சொல்லுகின்ற வகையிலே நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்துவதாக இந்த நாயுருவி நமக்கு பயன் தருகிறது. இது